சமையலில் இன்னையோட சமையல் வாழைப்பூ சட்னி. இதை பாருங்க, நம்ம தேவையான அளவுக்கு வாழைப்பூ, பொடி சின்ன வெங்காயம் தேவையான அளவு, சின்ன சின்ன தக்காளி ஒரு 3 தக்காளி, பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, 5 காஞ்ச மிளகாய் தாளிக்கிறது. இது இப்போ நான் வதக்க போகிறத பாருங்கள். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ 5 காஞ்ச மிளகாய் எல்லாமே இப்போ போட்டு, சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சா, பூண்டு, வாழைப்பூ அலசி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, தக்காளி, இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு ஆறட்டுன்னு மிக்சியில் அரைக்கணும். தேவையான அளவு கல் உப்பு இதிலே போட்டால் நல்ல ருசியாக இருக்கும். இந்த வாழைப்பூ எல்லாமே செய்யலாம், இருந்தாலும் சட்னி அரைச்சா அவ்வளோ ரொம்ப சத்து. வாழைப்பூ எல்லாத்துக்குமே கூட்டு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், வடை சுடலாம், அடை ஊற்றலாம், தோசை ஊற்றலாம். அதனால் சட்னி இது சாப்பிட்டு பார்த்து மனமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். வீடியோ பார்த்து சொல்லுங்கள். இதை பாருங்கள், எண்ணெயை கொஞ்சம் இன்னும் பின்னி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம இது ஆறட்டுன்னு அரைச்சி இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். சமையலில் வாழைப்பூ சட்னி, சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ அரைக்கிறத பாருங்க. வாழைப்பூ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை தாளிச்சாச்சு. இதை பாருங்க, எப்படி பார்க்கணும் போல இருக்கும். சூப்பராகவும் இருக்கும், மனமாகவும் இருக்கும். பசங்களுக்கெல்லாம் வாழைப்பூ கொடுக்கலாம். அதுங்க வாழைப்பூலாம் சாப்பிடாது இல்லை, சட்னி அரைச்சி கொடுக்கலாம், தோசை சுட்டு கொடுக்கலாம், அதுங்களுக்கு வடை சுட்டு கொடுக்கலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, வாழைப்பூ சட்னி. சமையலில் வாழைப்பூ தோசைக்கு, வாழைப்பூ சட்னிக்கு தோசை ரெடி ஆகினே வருது. சாப்பிட்டு பார்த்து மனமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். சமையல் பார்த்து வீடியோ பார்த்து சொல்லுங்கள். நல்லெண்ணெய் தான் ஊற்றுவோம் தோசைக்கு. நான் சூப்பராக இருக்கும். தோசை ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ சட்னிக்கு ரெடி. இதை பாருங்க, தோசை மனமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். சமையல் பார்த்து சொல்லுங்கள். தான் பாருங்க, இப்போ நாங்கள் சாப்பிட தான் போகிறோம். அதனால் பாருங்கள், சட்னி சுட சுட இருக்குது. தோசை சூப்பராகவும் இருக்கும். சுடுது. சாப்பிட்டு பார்த்து வீடியோ பார்த்து சொல்லுங்கள். நான் இப்போ சாப்பிட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் தோசைக்கு.